அடுத்த நாள் காலை வானம் முழுக்க நீல நிறம், சூரியன் பளிச்சுன்னு இருந்தது. ஆனா துளசிக்கு மனசுல ஒரு சின்ன ஏக்கம். இன்னைக்கு மழை வராதா? மழை வந்தாதானே ஆதவன் வருவான்னு ஜன்னல் வழியா வானத்தை பார்த்துக்கிட்டே இருந்தா. திடீர்னு அவ போன் சினுங்கியது. என் மழை அப்படின்னு ஸ்கிரீன்ல பேர் வந்தது. அவளே அறியாம உதட்டுல சிரிப்பு ஒட்டிக்கிச்சு. ஹலோ, அவ குரல்ல ஆர்வம் வழியா பேசினா. காலையில சூரியன் வந்தாச்சு, ஆனா என் வானவில் இன்னும் வீட்டுக்குள்ளேயே இருக்கே. ஆதவன் குரல்ல ஒரு குறும்பு. துளசி சிரிச்சுட்டு, மழை வந்தாதானே நீங்க வருவீங்கன்னு சொன்னீங்கன்னு கேட்டா. மழைக்காக வெயிட் பண்ணா என் ஆயுசு முடிஞ்சிரும் போல, அதான் நானே மழைய கூட்டிட்டு வந்துட்டேன். வெளிய வந்து பாருங்க. துளசி அவசரமா ஓடி வந்து கதவை திறந்தா. அங்கே ஆதவன் ஒரு கருப்பு நிற ராயல் என்ஃபீல்டு பைக்ல கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு கெத்தா நின்னா. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, பைக் ஹேண்டில்ல ஒரு சின்ன செடி தொட்டி மாட்டி இருந்தது. அதுல துளசி செடி. என்ன இது? ஆச்சரியமா கேட்டா. உங்க பேர்ல ஒரு செடி, இது வளர வளர நம்ம காதலும் வளரும்னு ஒரு நம்பிக்கை. வாங்க ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் அப்படின்னா. துளசி தயங்கினாள். எங்க போறோம்? வானம் எங்க முடியுதோ அங்க டயலாக் விட்டான். சும்மா வாங்க துளசி, பயப்படாதீங்க. அவ மெதுவா பைக்ல ஏறினா. அவளுக்கும் அவனுக்கும் நடுவுல ஒரு சின்ன இடைவெளி இருந்தது. பைக் கிளம்பினது. காத்து சிலுசிலுன்னு வீச துளசியோட துப்பட்டா ஆதவன் முகத்துல அடிக்கடி மோதிக்கிட்டு இருந்தது. அது அவனுக்கு பிடிச்சிருந்தது. திடீர்னு ஆதவன் பைக்க பிரேக் போட்டான். துளசி நிலைதடுமாறி அவன் தோள் மேல கை வச்சு அவன் முதுகோட இறுக்கமா சாய்ந்தா. சாரி, ரோடு சரியில்லைன்னு ஆதவன் சொன்னான். ஆனா ரோடு நல்லாதான் இருந்ததுன்னு துளசிக்கு தெரியும். நீங்க வேணும்னே பண்றீங்க, துளசி காதோரம் மெதுவா சொன்னா. ஆதவன் ரியர்வியூ மிரர் வழியா அவளை பார்த்து, பின்ன இவ்ளோ தூரம் தள்ளி உட்கார்ந்தா காத்து கூட நம்ம நடுவுல வரக்கூடாதுன்னு எனக்கு பொறாமையா இருக்கு அப்படின்னு கண்ணடிச்சான். நின்னு துளசி வெட்கப்பட்டு அவன் தோளை இன்னும் கெட்டியா பிடிச்சுக்கிட்டா. அந்த ஸ்பரிசம் அவனுக்கு ஒரு புது தைரியத்தை கொடுத்தது. நகரத்தை தாண்டி மரங்கள் அடர்ந்த ஒரு சாலைக்கு வந்தாங்க. அப்போதான் இயற்கை அவங்களுக்கு உதவ ஆரம்பிச்சது. வானம் இருண்டு சடசடன மழை தூர ஆரம்பிச்சது. பாத்தீங்களா, நாம ஒண்ணு சேர்ந்தா மழையும் வந்துரும். ஆதவன் கத்தினான். மழை அதிகமாகவே ஆதவன் பைக்கை ஒரு பெரிய மரத்தடியில் நிப்பாட்டினான். 2 பேரும் ஓடிப்போய் மரத்துக்கு அடியில ஒதுங்கினாங்க. இப்போ அந்த மரத்துக்கு அடியில அவங்க 2 பேர் மட்டும். சுத்தி மழை சத்தம், குளிர் காத்து. துளசி நனைஞ்சு போயிருந்தா. அவளோட முகத்துல இருந்த மழை துளிகள் வைரங்கள் மாதிரி ஜொலிச்சது. ஆதவன் அவளையே பாத்துக்கிட்டு இருந்தான். என்ன பாக்குறீங்க? துளசி கேட்டா. ஆதவன் மெதுவா அவள் பக்கத்துல வந்தான். அவனுடைய மூச்சு காற்று அவ முகத்துல படுற அளவுக்கு நெருக்கம். நேத்து நான் சொன்னது தப்பு. ஆதவன் கிசுகிசுத்தான். துளசி பதறி என்ன தப்புன்னு கேட்டா. நீங்க மழையில அழகா இல்ல, மழையே உங்களை நினைக்கும் போதுதான் அழகா இருக்கு. துளசிக்கு பேச்சே வரல. அவன் மெதுவா தன் கையை உயர்த்தி அவள் நெத்தியில் விழுந்திருந்த நனைந்த முடியை ஒதுக்கி விட்டான். அவன் விரல்கள் அவள் கன்னத்தில் பட்டதும் துளசிக்குள்ள 1000 மின்னல் வெட்டினது. அவ கண்களை மூடிக்கிட்டா. ஆதவன் அவள் கையை தன் கையோடு கோர்த்துக்கிட்டா. துளசி, இந்த கை என் கையில இருக்கும்போது எனக்கு வேற எதுவுமே வேணாம். நீ என் கூடவே வருவீங்களா? துளசி கண்களை திறந்து அவன் கண்களை நேரா பார்த்தா. மழை நின்னாலும் வெயில் அடிச்சாலும் இனிமே என் உலகம் இந்த குடைக்கு கீழே உங்க கூட மட்டும்தான்னு சொன்னான். அந்த வார்த்தைக்காகவே காத்துக்கிட்டு இருந்த மாதிரி ஆதவன் அவளோட கையை எடுத்து தன் நெஞ்சோடு வச்சுக்கிட்டான். அவனுடைய இதய துடிப்பு அவளுக்கு தெளிவா கேட்டுச்சு. மழை இன்னும் பலமா பெஞ்சது. ஆனா அவங்களுக்கு குளிர் தெரியல. ஏன்னா காதல் சூடு அவங்கள அணைச்சுக்கிட்டது. அவன் மெதுவா குனிஞ்சு அவன் நெத்தியில ஒரு முத்தம் கொடுத்தான். அது ஒரு